அஸ்ஸலாமு அலைக்கும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இரவு தொழுகை 13 ரக்காத்துகளாக இருந்தது. சஹீஹ் புகாரி 1138, அத்தியாயம் 19, தஹஜுத். மஸ்ரூக் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறியதாவது, நான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இரவு தொழுகை பற்றி கேட்டேன். அதற்கு அவர்கள், ஃபஜ்ருடைய 2 ரக்காத் சுன்னத் தவிர 7 ரக்காத்துகள், சில சமயம் 9 ரக்காத்துகள், சில சமயம் 11 ரக்காத்துகள் தொழுவார்கள் என்று பதிலளித்தார்கள். சஹீஹ் புகாரி 1139, அத்தியாயம் 19, தஹஜுத்.